மழையின் மொழி. கிராமத்தின் பெயர் கொல்லம்பட்டி. அங்கே வறட்சி பல ஆண்டுகளாக வாடிக்கை. வயல்கள் வெடித்து, கிணறுகள் வற்றி, மரங்கள் இலைகளை உதிர்த்து நின்றன. மக்கள் வானத்தை பார்த்து நின்றார்கள். ராமையா என்ற வயதான விவசாயி தன் ஒரே மகள் மல்லிகாவுடன் குடிசையில் வாழ்ந்தான். மல்லிகா பள்ளிக்கூடத்தில் படித்தாள். அவளுக்கு மழை வரும் என்ற நம்பிக்கை இருந்தது. அப்பா, இன்று மழை வரும் என்று சொல்லி தன் பாடப்புத்தகத்தில் வரைந்த வானவில்லை காட்டுவாள். ஒரு நாள் ஊரில் மழைவாத்து குரல் கொடுத்தது. மக்கள் வீடுகளில் இருந்து வெளியே வந்தார்கள். வானம் கருமையாகி மின்னல் வெட்டியது. ராமையா வயலுக்கு ஓடினான். முதல் துளி அவன் முதுகில் விழுந்தது. பின்பு சோகம் தெளிந்த மழை தொடர்ந்து பெய்தது. மல்லிகா குடிசை வாசலில் நின்று கைகளை நீட்டி மழையை தொட்டாள். அப்பா, மழை பேசுது என்று சிரித்தாள். ராமையாவின் கண்களில் நீர் மழையோடு கலந்தது. மழை நின்றபோது கிராமம் பச்சை. வயல்களில் நீர் தேங்கியது. மல்லிகாவின் புத்தகத்தில் வரைந்த வானவில் இப்போது உண்மையான வானில் தெரிந்தது. மழை வந்தால் மண் பேசும், வறட்சி வந்தால் மனம் பேசும்.